கம்பராமாயணம் முதல் பாடல். கடவுள் வாழ்த்து. உலகம் யாவையும் தாமுலாக்களும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலாவிலை யாற்றுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. இரண்டாம் பாடல். ராமாவதார காட்சி. ஒரு பகல் உலகெல்லாம் முதலத்துள் பொதிந்து அருமறைக்கு உணர்வரும் அவனை அஞ்சன கருமையில் கலந்து எழில் காட்டும் சோதியை திருவுறப்பைந்த நிலத்திடம் கோல்கோசலை. மூன்றாம் பாடல். தாரகை வதம். சோக்கும் கடியலைகள் சுடிச்சரம் கதைய சம்பல் அல்லோக்கும் நிலத்தினால் மேல் விடுதலும் வைர குஞ்ச கல்லோக்கம் நெஞ்சில் தங்காது அப்புறம் கலஞ்சில் கல்லா புள்ளோருக்கு நல்ல சனப்பொருள் என போயிற்று அஞ்சு. ஐந்தாம் பாடல். மணக்கோலம். மஞ்சளின் வந்து மன தவிசி ஏறி வென்றி நடந்தவை வீரனும் ஆர்வத்து இன்துணை அன்னமும் எழுதியிருந்த ஒன்றிய போகமும் யோகமும் ஒத்தார். ஆறாம் பாடல். கொடுமண கூனி தோன்றினார். தோன்றிய கூனியும் துளிக்கும் நெஞ்சினார் ஊன்றிய வெகுளியால் உழைக்கும் உள்ளத்தால் காஞ்சிய நயனத்தால் கடிக்கும் சொல்லியால் மூன்று உலகினுக்கும் அருடு கண் முட்டுவார். ஏழாம் பாடல். தாயின் அரசு கட்டளை. ஆலீசுல் உலகம் எல்லாம் பரதனே ஆள இப்போய் தாளின் சடைகள் தாங்கி தாங்கிறதமே கொண்டு பூலிவெங்காண்டும் நன்னி புண்ணியத்தைகள் ஆடி 7 ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன் என்றான். எட்டாம் பாடல். ராமனின் மலர்ந்த தாமரை முகம் எப்பொழுது எம்மனாய் முகற்கு எழுதே யாரும் செப்பது குணத்து ராம திருமுகச் செல்வின் நோக்கி ஒப்பதை முன்பு பின்பு அவ்வாசகமுடன் கேட்ட அப்பொழுது அகர்ந்த சென்றான் நினைவென்றது அம்மா. 9ஆம் பாடல். கானகத்தில் எழுந்த காகத்தனது வெய்யோன் ஒளித்தன் மேனியின் மீது சோதியின் மறைய பொய்யோ எனும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பதோர் அல்லியா அழகுடையான். 10ஆம் பாடல். குகனின் அன்பு ராமனின் பண்பு அரியதாம் வெப்ப உள்ளத்தே அவ்விராலம் இந்த காதல் தெரிதல் குழந்தை என்ற தினம் சீர்த்த அன்றே பரவினில் தலையே எண்ணில் பவித்திரம் எம்மொழனுக்கும் முறையென இனிதி நாமும் உண்டனம் அன்றோ என்ற. 11ஆம் பாடல். பாவைக்கு பட்டம் சூட்டிய பரதனின் நிலை நந்தியம் பதிகிடை நாதன் பாதகம் செந்தனி கோள்மறை செலுத்த சிந்தையால் இந்தியங்களை அவித்து இருத்த மெய்யினான் அம்பியும் பகலும் நீராத கண்ணினான். 12ஆம் பாடல். சூர்ப்பனகை வருகை. பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணிந்த செஞ்செடிய கஞ்சம் நிகழ் சீரடையாகி சொல்லிட மஞ்சை என அன்னம் என மின்னும் வஞ்சி என் நஞ்சம் என வஞ்சப்பல் வந்தார். 13ஆம் பாடல். சீதையை கவர்ந்தான் ராவணன். வஞ்சை அரக்கனும் வல்லை கொண்டு போய் சென்றவர் திருவுரு தீண்ட அஞ்சுவன் நஞ்சியல் அரக்கியர் நடுவன் ஆயிடை சிஞ்சுப வனத்திலே சிறை வைத்தான் அரோ. 14ஆம் பாடல். சராய் மோட்சம். சீரம் கொள்மலரோடும் தேவரும் என்பது என்னே வேதங்கள் காண்கிலாமை வெளிநின்றே மறையும் வீரன் பாதங்கள் கண்ணில் பார்த்தால் படிவம் கொள் நெடிய பஞ்சபூதங்கள் விழியும் நாளும் போக்கிலா உலகம் புற்கான். 15ஆம் பாடல். வெளிகாட்டிய சபரி. வீட்டிற்கு அமைவது ஆன மெய்நெறி வெளியிற்றாக காட்டுடும் அறிஞர் என்ன அன்னவர் கலைத்து எல்லாம் கேட்டனன் என்ப மண்ணோ கேள்வியால் செல்கள் முற்றும் தோட்ட உணர்வில் உண்ணும் அமுதத்தின் சுவையாய் நின்றார். நன்றி வணக்கம்.